ஹாய் ஆர் யூ ஐ முத்துராமன். இன்றைக்கிங்க நம்ம வந்து எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டால் நம்ம தளபதியோட பவர் வந்து இந்த வேலை முழுக்க வந்து எல்லாம் வந்து உள்ளது. அதில் தான் செப்டம்பர் 5ஆம் தேதி இன்று வந்து இந்த கோட் மூவி வந்து ரிலீஸ் ஆகிங்க ஒரு சக்க போடு சரிங்களா. தேட்டரே வந்து எபிஎஸ் வந்து வேறு லெவலில் வந்து பண்ணிட்டுலாம் வராங்க. அதில் தான் அந்த கோட் படத்தோட கதை வந்து என்ன, அந்த கோட் படத்தில் வந்து நம்ம தளபதி அவர்கள் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காப்புல, டேரக்டர் எவ்வளோ வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து இந்த வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணும், அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தளபதி அவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. மறந்துடாமல் நீங்கள் எல்லாம் கோட் படம் வந்து பார்த்துருந்தால் படம் எப்படின்னு சொல்லிட்டு கமாலை வந்து பின் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து அந்த கோட் படத்தோட ஸ்டோரி வந்து என்ன, அந்த படத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க, கிராஃபிக்ஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க சொல்லிட்டுங்க பல விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம் சரிங்களா. த கிரேட் ஸ்டெப் ஆஃப் ஆல் டைம் த கோட் படத்தின் கதை வந்து இங்கே சொல்ல போனால் சிம்பிளாக வந்து சொல்லிட்டு போகலாம். சப்ஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஓவராக வந்து அதிகமாக வந்து உள்ளது. ஏன்னா அந்த படத்தோட சரிங்களா படம் வந்து எப்படி இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த படத்தோட டேரக்டரும் சரி ப்ரொடியூசர் மாதிரியும் சரி நடிகர் ஃபுல்லாக வந்து இன்டர்வியூ இருக்கே தாறுமாறாக வந்து எப்படின்னா கொடுத்து வந்து இருந்தாங்க. இந்த பட்டியலில் தாங்க தளபதி விஜய் நடிப்பில் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி உள்ள வெளியாக படம் தான் தே கோட்டு. இந்த படத்தோடங்க கதை வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் எல்லாம் வந்து விரிவாக வந்து எப்படின்னா வெளியாக வந்து உள்ளது. முக்கால்வாசி பேர் வந்து ட்ரெய்லரும் சரி வேறு ப்ரொமோஷனில் வந்து கதை வந்து எப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எல்லாம் வந்து கணக்கப்பட்டு முன்னாடியே வந்து தகவல் எல்லாம் வெளியாகவே உள்ளது. இந்த படத்திலங்க டேரக்டர் வந்து யாருன்னா வெங்கட் பிரபு. தளபதி ஜோசப் விஜய் வந்து ஹீரோ நடிச்சிருக்கு இந்த கோட்டு. ஒரு அதிரடி ஒரு த்ரில்லர் படம்னு சொல்லிட்டு போகலாம். இப்படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து யாருன்னா ஐஸ்வர்யா கல்பாத்தி மற்றும் கல்பாத்தி எஸ் அகோரம், கல்பாத்தி எஸ் கணேசன், கல்பாத்தி எஸ் சுரேஷ் ஆகியவருங்க ஒன்றா சேர்ந்து தான் ஏஜிஎஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தோடங்க இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து மியூசிக்கல் டைரக்டர் வந்து யாருன்னு அவங்க நல்லா தெரிஞ்சிருக்குங்க. நம்மளோட யுவன் தான் ஒரு வெறித்தனமாக நானாங்க யுவனோட ஃபேனாக சொல்லிட்டு போகலாம். அந்தளவுக்கு எப்படின்னா இந்த படத்துலங்க பாட்டும் சரி அந்த மட்டை பாட்டுங்க ஒரு மட்டை ஆகி போச்சு. அந்தளவு வந்து வெறித்தனமாக வந்து எப்படின்னா அந்த படத்தோட வந்து பாட்டுகள் வந்து உள்ளது. இந்த படம் தாங்க எப்படின்னா விஜய்க்கு வந்து 68வது வந்து திரைப்படம் வந்து ஆகும். இந்த படம் இந்த கோட் படத்தோட படக்குழு அந்த படத்தில் வந்து யாராவது வந்து நடிச்சிருக்காங்க. அதில் தி கோட் படத்தில் விஜய் நாயகனாக நடித்து வரும் இவருடன் இணைந்து பிரசாத், வேற வந்து பிரபு தேவா, அஜ்மல் அமீர், மைக் மோகன், சினேகா, மீனாட்சி சௌந்தரி, ஜெயராம், லைலா, பிரேம்ஜி, அமரன், யோகி பாபு, வைபவ், வேற விடிவி கணேஷ், பார்வதி நாயர் என பல தமிழ் முன்னணி நடிகர்களாக வந்து நட்சத்திரங்களை வந்து எப்படி இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அதிரடி த்ரில்லர் படமாக வந்து உருவாக உள்ள தி கோட் படத்தை வந்து இந்த படத்தோடங்க ஒளிப்பதிவாளர் கேமராமேன் யாருன்னா சித்தார்த் நுனி, ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் வெங்கட்ராஜ் எடிட்டிங் வந்து செய்து உள்ளனர். இந்த படம் வந்து ரிலீஸ் ஏன்னா ரிலீஸ் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா 1000 கோடி கன்ஃபார்ம், 2000 கோடி கன்ஃபார்ம் சொல்லிட்டு பல விஷயங்கள் எப்படின்னா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் வந்து 300 முதல் 400 கோடி வந்து பெரிய ஒரு பட்ஜெட் செலவில் உருவாகி உள்ள இந்த படம் உலகம் முழுக்கங்க சுமார் 5000 தேட்டரில் எப்படின்னா வெளியே வந்து உள்ளது. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 தான் விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு ஸ்பெஷல் ரிசீவாக வந்து படமாக வந்து திரைக்கு வந்து உள்ள தி கோட் படத்தை வந்து ஒரு தமிழக திரைப்பட ஒரு காணிக்கையாக வந்து குழு வந்து யூஏ சான்றிதழ் வந்து அளிக்கப்பட்டு உள்ளது. தி கோட் ஆல் டைம் படத்தோடங்க ஏஜிஎஸ் இன்டர்நெட் நிறுவனம் வந்து தயாரிக்க இப்படத்தினை வந்து தமிழகம் முழுவதும் ரோமியா பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து விநியோகம் வந்து செய்து உள்ளது. மேலும் இப்படத்தினை வந்து ரோமியா பிக்சர்ஸ் வந்து தமிழ்நாடு, வேற கர்நாடகா, மைத்திரி மூவிஸ் மேர்ஸ், ஆந்திரா, தெலுங்கானா, ஜி ஸ்டுடியோவில் வந்து வட தெலுங்கானாவில், வேற ஜி ஸ்டுடியோவில் வந்து வட இந்தியா, ஸ்ரீகோலா மூவிஸ் கேரளா ஆகிய நிறுவனங்கள் வந்து இந்தியா முழுவதும் வந்து விநியோகம் எப்படின்னா செய்து உள்ள இந்த படத்தோட சரிங்களா விளம்பரம் சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து எப்படின்னா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை தாங்க மெயின் விஷயம். அதில் வந்து காந்தினா யாருன்னா நம்ம வந்து விஜய் அவர் தான் அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காப்புல. காந்தி நண்பர்களுடன் இணைந்து யாருக்கு முடியாத ஒரு மிஷினை வந்து வழக்குகளை வந்து அதிலேயே வந்து முடித்து ஒரு வல்லமை வந்து படித்தவர் இவர். தீவிரவாதம் மற்றும் அரசாங்கத்தை வந்து எதிர்க்கு வில்லங்களை வந்து அளிக்கும் இந்தியா பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் ரேம் ஏஜென்ட் படையில் வந்து ஒருவராக இருக்கிறாப்புல. இந்த படத்திலங்க வில்லன் வந்து யாருன்னா மெயின் வில்லன் மைக் மோகன். ஏன்னா மைக் மோகன் யாரும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு 80s காலத்திலங்க அவர் வந்து எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமாங்க. இந்த கோட் படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் வந்து அவர் எல்லாம் பண்ணியிருக்காப்புல. விஜயோட மோதும் சண்டையில் விபத்தில் சிக்கிய ஒரு கோமா நிலைக்கு எப்படின்னா செல்கிறாப்புல. அவர் திரும்ப நினைவுக்கு வந்து வரும் தருணத்தில் நாட்கள் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு எப்படின்னா ஆகி வந்து உள்ளது. ஏன்னாங்க இவர் வந்து சில வந்து சண்டை போட்டனால கோமாக்கெல்லாம் வந்து போயிடாப்புல. அதுலேருந்து மீட்டு வர வந்து பல வருஷங்கள் எப்படின்னா ஆகி வந்து உள்ளது. அந்த சமயமங்க விஜய் வந்து ஓய்வு பெற்று தனது வாழ்க்கையை வந்து அமைதியாக அப்படின்னா வாழ்ந்து கொண்டிருக்காப்புல காந்தி. ஏன்னா இந்த படத்தில் வந்து விஜயோட கேரக்டர் வந்து என்னன்னா காந்தி சரிங்களா. விஜயை பழிவாங்க மைக் மோகன் மீண்டும் வந்து முயற்சிருக்காப்புல. வயதான விஜய் தனது மகனோட விஜய் பேருங்க வந்து என்னன்னா ஜீவன் உதவியோடு வில்லன் மற்றும் அவரது கூட்டத்தை வந்து தீர்த்து கட்டும் கதைகளம் தான் இந்த கிரேட் ஸ்டெப்ஸ் ஆல் டைம் கோட் படத்தோட கதை வந்து சிம்பிளாக வந்து எப்படின்னா சொல்லலாம். இந்த படத்தோடங்க வசூல் வேட்டை வந்து ஒரு எவ்வளோ வந்து வரும்னா ஒரு குறிப்பாக எப்படின்னா கணிப்பு முறை வந்து போட்டிருக்காங்க.
இந்த படத்தோடங்க ஆன்லைன் டிஜிட்டல் ஸ்பிளிக்லிங் உரிமையை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஓடிடி நிறுவனம் வந்து வாங்கியுள்ளது. எவ்வளோக்குன்னா 125 கோடிக்கு கைப்பற்றியுள்ள நிலையில் இப்படத்தின் தொலைக்காட்சி ஒளிப்பதிவு உரிமையை வந்து ஜி தமிழ் நிறுவனம் வந்து 93 கோடிக்கு எப்படின்னா பெற்றுள்ளது. 2023ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் வாரிசு மற்றும் லியோ படம் வந்து வெளியாகி பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து சாதனையை வந்து ஒரு ரெக்கார்டு எப்படின்னா அடித்துள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸில் தாங்க வாரிசு படம் வந்து சுமார் 300 கோடியும் லியோ படம் வந்து 600 கோடியும் வந்து வசூல் செய்து ஒரு ரெக்கார்டு வந்து எப்படின்னா முடித்துள்ளது. இதனை தொடர்ந்தாங்க வெளியாகும் தி கோட் திரைப்படம் வந்து ஒரு பெரிய அளவில் சாதனை படைக்கும் என படக்குழு மற்றும் திரையரங்கில் வந்து நிபுணர்கள் மத்தியில் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திலங்க இத்தனை கோடிகள் சரிங்களா செலவு பண்ணி தான் வந்து படம் எல்லாம் எடுத்திருக்காங்க. தளபதி விஜயின் தி கோட் திரைப்படம் தயாரிப்பு செலவு மட்டும் இத்தனை கோடிகளான்னு சொல்லிட்டு பல கோடி எப்படின்னா செலவெல்லாம் பண்ணியிருக்காங்க. தளபதி விஜயின் தி கோட் திரைப்படம் செலவுங்க மற்றும் இத்தனை கோடிகளா முழு தகவல் எப்படின்னா வெளியாக உள்ளது. இந்த லிஸ்ட்டில் வந்து தளபதி விஜய் நடித்த தி கோஸ்ட் படம் வந்து திரைப்படம் வந்து தயாரிப்பு செலவு பற்றி முழு ஒரு தகவல் எப்போ வெளியே வந்து உள்ளது. நட்சத்திரங்கள் மற்றும் படக்குழுவினர் வந்து சம்பளம், படப்பிடிப்பு செலவு, கிராபிக்ஸ் செலவு என இப்படத்தின் வந்து மொத்த செலவுகள் வந்து லிஸ்ட் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க. நம்ம விஜயோடங்க சம்பளம் வந்து எவ்வளோனா அந்த கோட் படத்துக்கு வாங்கியிருக்காப்புல நடிகர் விஜயங்க சுமார் 200 கோடிக்கு சம்பளமாக வந்து பெற்று உள்ளனர். இவர் இந்த படத்தில் வந்து இரட்டு சரிங்களா டபுள் கேரக்டர் வந்து நடித்து அசத்தி வந்து உள்ளனர். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருகைக்கு பிறகுதான் இப்படம் வந்து வெளியாகும் ஒரு காரணத்தினால் பெரிய அளவில் வந்து ரசிகர்கள் மற்றும் தமிழக மத்தியில் ஒரு கோட் படத்துக்கும் எதிர்பார்ப்புகள் வந்து உள்ளது. இந்த படத்திலங்க மற்ற வந்து நடிகர்களும் சரி, மியூசிக்கலும் சரி, டைரக்டரும் சரி எவ்வளோ சம்பளம் வந்து அது இது பார்த்துடலாம். நான் சைடில் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துக்கங்க. சரி நானே சொல்லிடுறேன் சரிங்களா. விஜய் 200 கோடி, டைரக்டர் வெங்கட் பிரபு 8 கோடி, நடிகர் பிரசாந்த் 5 கோடி, நடிகர் பிரபுதேவா மற்றும் டான்ஸ் பண்ண சொல்லலாம் அவரை 4 கோடி வாங்கியிருக்காப்புல. மைக் மோகன் 2 கோடி, யுவன் சங்கர் ராஜா 2 கோடி, சினேகா 75 லட்சம், மீனாட்சி சௌந்தரி 40 லட்சம், மற்ற நடிகர் பிள்ளாங்க 5 கோடி வந்து எப்படின்னா வாங்கியிருக்காங்க. படக்குழு வந்து மொத்தம் 7 கோடி. மொத்தம் சேர்த்துங்க இந்த படத்தோட பட்ஜெட் மட்டும் 400 க்ரோஸ் மேலே தாண்டிடுச்சு. ஆனால் சம்பள கணக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் 235 கோடி எப்படின்னா மொத்தம் சேர்த்து வருது. படக்குழு பண்ண செலவு தி கோட் திரைப்பட தயாரிப்பு செலவுகள் மட்டும் சுமார் 54 கோடிகள் எப்படின்னா செலவு பண்ணியிருக்காங்க. மொத்தங்க 125 தினங்களில் வந்து இப்படத்தின் ஷூட்டிங் பல இடங்கள் வந்து நடந்த நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்புக்காண்டி தயாரிப்பு செலவு மட்டும் சுமார் 54 கோடி எப்படின்னு ஆகி வந்து உள்ளது. முக்கியமாக இந்த படத்துலங்க கிராபிக்ஸ் சீன் அதுதாங்க எப்படின்னா மெயின் விஷயம். ஏன்னா இப்போ கூட டெக்னாலஜி வந்து எங்கேயோ போயிடுச்சு, ஏஐ சொல்லலாம். வேறு முக்கியமாக இந்த கோட் படத்தில் வந்து டிஏஜின்னு சொல்லிட்டு டெக்னாலஜி எல்லாம் பண்ணியிருக்காங்க. டிஏஜிங் டெக்னாலஜினா இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் அஜித் இருக்குங்க, அவருக்குங்க வயது வந்து 70 மேலே வயதாகிடுச்சு. ஆனால் படத்தை ஃபுல்லாக பார்த்தா ஒரு எங்கள் பயா இருப்பாப்போ அதுதாங்க எப்படின்னா டிஏஜிங் டெக்னாலஜி வந்து அதிகமாக வயசானவளை வந்து எப்படின்னா இளமையை வந்து காட்டுவது அந்த டெக்னாலஜியோட ஒரு முறைப்பாடு. அந்த படத்துக்குங்க கோட் படத்தை வந்து அதிகமாக எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கிராபிக்ஸில் வந்து தி கோட் படத்தில் நடிகர் விஜய் வந்து 3 வேடத்தில் வந்து நடத்தி வருகிறாப்புல. இப்படத்தின் இள வயது மற்றும் டிஏஜிங் தொழில்நுட்ப முறையை வந்து பயன்படுத்தி வந்து உள்ளனர். இதற்காக எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்காங்கன்னா 12 கோடிக்கு அப்புறம் செலவு செய்து உள்ளனர். படக்குழுவினர் மேலும் வந்து இப்படத்தின் வந்து ஏஐ தொழில்நுட்பம் உதவினால் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வந்து எப்படின்னா இறக்கியிருக்க இந்த படத்தில் விஜய் ஏன்னா பலரும் எப்படின்னா ஃபேமஸான எப்படி நடத்தி வந்து உள்ளனர். மற்ற தயாரிப்பு செலவுகள் வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்னா தி கோட்டின் படப்பிடிப்புங்க தயாரிப்பு செலவு மட்டும் 54 கோடி, கிராபிக்ஸ் செலவு வந்து 12 கோடி மட்டும். இப்படத்தின் வந்து செட் ஒர்க் செலவுகள் வந்து 10 கோடி, வெளிநாட்டு படப்பிடிப்பு செலவுகள் வந்து 20 கோடி எப்படின்னா ஆகி வந்து உள்ளது. மொத்தங்க பட்ஜெட் வந்து எவ்வளவு வருதுன்னா சைடில் கொடுத்துருக்கீங்க பார்த்துக்கங்க சரிங்களா. சம்பளம் மட்டும் 235 கோடி, வேறு தயாரிப்பு செலவுகள் வந்து 99 கோடி, பட்ஜெட் வந்து சுமார் வந்து 333 கோடி வந்து போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த ஒரு 400 க்ரோஸ் மேலே எப்போ தாண்டிடும் கண்டிப்பாக சரிங்களா. இப்படத்தின் நட்சத்திர நடிகர்கள் மற்றும் படக்குழு சம்பளம் வந்து ஆகியவற்றை சேர்த்து இப்படம் வந்து 235 கோடிகள் வந்து ஆகிய நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்பு மற்றும் தயாரிப்பு செலவுகள் வந்து 99 கோடிகள் வந்து ஆகும். மொத்தம் சேர்த்துங்க கிரேட்டஸ்ட் ஆல் டைம் ஆஃப் கோட் படத்தோட சராசரியாக வந்து 330 கோடிக்கு எப்படின்னா வந்து உள்ளது. இவ்வளவு செலவு பண்ணி தாங்க ஒரு படத்தை எல்லாம் ரிலீஸ் பண்ணி சுமார் 5000 தேட்டரில் ரிலீஸ் பண்ணி மாவரும் எப்படின்னா ஒரு பிளாக் பஸ்டர் படமாக வந்து அமையிருக்காண்டி என்னோட சேனல் வந்து சார்பாக வந்து நான் வந்து வேண்டிக்கிறேன் சரிங்களா. நான் வந்து தளபதி ஃபேன் தான், ஆனால் நான் வந்து எப்படின்னா ஃபேன் மட்டும்தான் போய் ஒரு டைம் படம் பார்க்குறேன்னு அதோட முடிச்சுக்கிறேன் சரிங்களா. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.